from Deepa and Pumba. Welcome back to our channel. We wish you all a very happy new year. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்ல இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷனும் செகண்ட் செக்மெண்ட்ல ஒரு சிம்பிளான டிராயிங்கும் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ஒரு இன்வெர்டிபிரேட் சால்ட் வாட்டர் அனிமலை பத்தி, அதாவது ஸ்பைனல் கார்ட் முதுகெலும்பு இல்லாத கடல் வாழ் உயிரினத்தை பத்தி. இந்த அனிமலை பத்தி நான் இன்னும் கொஞ்சம் க்ளூஸ் தரேன் உங்களுக்கு, நீங்க கெஸ் பண்ணிட்டே வாங்க. இந்த அனிமலுக்கு 3 ஹார்ட்ஸ் இருக்கு, 9 பிரெயின்ஸ் இருக்கு, பிளட் ப்ளூ கலர்ல இருக்கும். நான் ஒரு லாஸ்ட் க்ளூ தரேன், இதை சொன்னால் நீங்கள் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த அனிமலுக்கு 8 ஆர்ம்ஸ் இருக்குது. யூ ஆர் கெஸ்ட் இட் ரைட். இந்த அனிமல் ஆக்டோபஸ். ஆக்டோபஸ்க்கு 3 ஹார்ட்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதில் ஒரு மெயினான ஹார்ட் ஆக்டோபஸோட பாடிக்கும், 2 சின்ன ஹார்ட் ஆக்டோபஸோட கில்ஸுக்கும் பிளட்டை பம்ப் பண்ணும். ஆக்டோபஸ்க்கு மொத்தம் 8 ஆர்ம்ஸ் இருக்குது. அந்த ஒரு ஆர்ம்லேயும் சின்ன பிரெயின் இருக்குது. அண்ட் அந்த மெயின் பாடியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெரிய பிரெயின் ஒன்று இருக்குது. ஸோ மொத்தமாக ஆக்டோபஸ்க்கு 9 பிரெயின்ஸ் இருக்குது. நம்ம பிளட் ரெட்டாக இருக்கிறதுக்கான காரணம் ஹீமோக்ளோபின் அப்படின்ற ஒரு ப்ரோட்டீனில் இருக்கிற அயன். அந்த அயன் தான் ஆக்சிஜனை நம்ம பாடி ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி ஆக்டோபஸோட பிளட்டில் ஹீமோசயானின் அப்படின்ற ஒரு ப்ரோட்டீன் இருக்குது. அந்த ப்ரோட்டீனில் நமக்கு எப்படி அயன் இருக்கோ அந்த மாதிரி ஹீமோசயானின்ல காப்பர் இருக்குது. அந்த காப்பர்னால தான் ஆக்டோபஸோட பிளட்டுக்கு ப்ளூ கலர் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த ஆக்டோபஸை பற்றின இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம எல்லாரும் படித்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோவோட செகண்ட் செக்மெண்ட், அதில் ஒரு சிம்பிளான குயிக்கான பென் ஆர்ட் எப்படி பண்ணுறதுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க போகலாம். இன்றைக்கி நம்ம பென் ஆர்ட்டில் சிம்பிளாக அழகான ஒரு ட்ரீ எப்படி பண்ணுறதுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கு நான் ஒரு நார்மல் ஒயிட் பேப்பர் அண்ட் ஒரு ரெகுலர் ப்ளூ பென் அவ்வளோதான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ட்ரீயோட பாட்டம் ட்ரா பண்ணுறேன். ரஃப்பாகவே பண்ணுங்கள், ரொம்ப ஸ்மூத் லைன்லாம் வர வேண்டாம். நேச்சுரலாக இருக்கணும்னா ட்ரீயோட அவுட்லைன் ஸ்மூத்தாக இருக்காது. இந்த மாதிரி பிரான்ச்சஸ் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி கர்வ் பண்ணாலும் நல்லாயிருக்கும் இந்த பிரான்ச்சஸ். நான் நார்மலாக தான் பிரான்ச்சஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பிரான்ச்சஸ் வேணுமோ அப்படி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பூம்பாவும் கூட இன்றைக்கி வரைய வந்துட்டார். அவருக்கு பேப்பர் ரொம்ப பிடிக்கும். நம்ம லீவ்ஸ் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சின்னதாக கர்வ் பண்ணி ஆட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். சின்னதாக கர்வ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்படி அன்ஈவனாக ஆட் பண்ணிகிட்டே வாங்க. ஸ்க்ரிபிள் பண்ணுற மாதிரி தான். நம்ம பூம்பா அழகாக தலையாட்டினார் இப்போ பார்த்தீங்களா? பூம்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி தலையாட்டுவார் இல்லை பூம்பா? இப்படி சின்னதாக கர்வ் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. அழகான ஒரு ட்ரீ நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். சிம்பிளாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரிபிள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சின்னதாக பண்ணுங்கள். சில இடத்துல சின்னதாக சில இடத்துல பெருசாக அப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும். இருடா குட்டி பூம்பாம்மா தள்ளுங்க. பூம்பா அங்கே நின்றுட்டுருக்கிறதுனால நான் இன்னொரு பிரான்ச்சில் லீவ்ஸ் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். கிட்ஸுக்கெலாம் இந்த மாதிரி லீவ்ஸ் பேட்டர்ன் ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இதை கிட்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். சின்ன சர்க்கிள்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அன்ஈவனாக பண்ணுங்கள். இப்போ இந்த சைடும் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிடுறேன்.
லீவ்ஸ் எப்பயுமே அரேஞ்ச் ஆகிருக்காது இல்லையா, கொஞ்சம் ரேண்டமாக தான் இருக்கும். அதனால் நம்மளும் கொஞ்சம் ரேண்டமாக பண்ணிடலாம். பும்பா தலையாட்டுக்குமா பும்பா. இப்போ நம்ம லீவ்ஸ் ஆல்மோஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. பட் ட்ரங்க்கில் இருக்கிற டீட்டெயில்ஸை மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். ட்ரங்க்கில் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, சும்மா நார்மலாக பண்ணுங்க போதும். அவுட்லைன்ஸை கொஞ்சம் ஹைலைட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரிபிள் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் ஃபைனல் ப்ராடக்ட் நான் காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கும். ஸோ பெயிண்ட்டு, பென் இதெல்லாம் இருந்தால் தான் வரைய முடியும் அப்படின்றது இல்லை. நார்மலான ஒரு பென், கலர் பென்சில் எதுவுமே வேண்டாம், நார்மல் பென் உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. பிளாக் பென், ப்ளூ பென் எதுவாக இருந்தாலும் ஓகே. கொஞ்சம் ரூட்ஸ் மாதிரி பேட்டர்ன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இங்கே சைடில் கொஞ்சம் பிளான்ஸ். பூம்பா கொஞ்சம் தள்ளுங்கம்மா. அவ்வளோதான். பாருங்க, ட்ரீ, ட்ரங்க்கில் இருக்கிற பேட்டர்ன், லீவ்ஸ், அப்புறம் கீழே கொஞ்சம் பிளான்ஸ், ரூட்ஸும் இருக்குது. அவ்வளோதான், சிம்பிளான அழகான ஒரு ட்ரீ ரெடி பண்ணியாச்சு. இதுதான் நம்ம ஃபைனல் பென் ஆர்ட். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன், ஒரு ஃபன்னான ஆர்ட்டோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் இட்ஸ் தீபா அண்ட் பூம்பா சைனிங் ஆஃப். டேக் கேர், பாய்.